மென்டரிங். 365 காஸ் 365 ஒரு எக்ஸ்க்ளூசிவான கரண்ட் அஃபேர்ஸ் ப்ரோகிராம் தான். பட் இந்த மென்டரிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தின் மூலியமா நான் உங்களுக்கு பிலிம்ஸையும், மெயின்ஸையும் ஹோலிஸ்டிக்கா ப்ரிப்பேர் பண்ணி கிளியர் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நான் விரும்புறேன். ஸோ இந்த மென்டரிங் ப்ரோகிராம் நான் என்ன பண்ண போறேன்? உங்களுக்கு ஒரு டீட்டெயில்டான ஒரு பிளான், ஒரு ஸ்டடி பிளான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ப்ராடர் பிளான் இல்லாம, உங்களுக்கு தினமும் நான் என்ன பண்ணணுங்கிற ஒரு ஷெட்யூலையும் குடுத்துருவேன். நீங்க அத பண்ணி எனக்கு ரிப்போர்ட்டும் அனுப்பணும். தினமும் எனக்கு WhatsAppல நீங்க ரிப்போர்ட் பண்ணணும். ஸோ இன்னைக்கு நீங்க என்ன டாபிக் படிக்கணும், எந்த டாபிக்ல நீங்க நோட்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் குடுத்துருவேன். ஸோ நீங்க அத பண்ணிட்டு, எனக்கு நீங்க WhatsAppல தினமும் அப்டேட் பண்ணா தான் உங்க ப்ராக்ரஸையும் நான் பார்க்க முடியும். சார் எனக்கு நான் வேற ஒரு ஷெட்யூல் ஃபாலோ பண்றேன். அப்ப என்ன பண்ணலாம்? ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நீங்க எந்த ஷெட்யூல் ஃபாலோ பண்றீங்களோ அத ஃபாலோ பண்ணுங்க. பட் நான் தான் உங்க அக்கவுண்டபிலிட்டி பார்ட்னர். நீங்க என்ன பண்றீங்கங்கிறத நீங்க தினமும் எனக்கு அனுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நான் ப்ராக்ரஸ பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கும்.